ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நோக்கமே நீங்கள் கொடுக்க டைம் கரெக்டாக யூஸ் பண்ணி உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குறது தான். வெல்கம் பேக் டு அவர் சேனல் அன்டோல்ட் ஸ்டோரி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஜெனரல் டாபிக் பற்றி பேச போகிறோம். ஜெனரல் டாபிக் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மோட்டிவேஷனான டாபிக் பற்றி பேச போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சூரரை போட்டு அப்படிங்கிற மூவி வந்து இப்போ ரீசெண்டாக வந்துச்சு ஓடிடியில். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும்ல. அந்த மூவியில் வர மாதிரி தான் இருந்துட்டு ஒரு மனுஷன் அதற்கப்புறமா ரொம்ப நாள் கழித்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு. அந்த பிஸ்னஸ் வந்துட்டு ஃப்ளாப் ஆகி போகுது. அந்த பிஸ்னஸ்லேருந்து இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன பண்ணார், அது என்ன பிஸ்னஸ், அதுக்கு மட்டும் அந்த பிஸ்னஸில் அவர் சஸ்டெயின் பண்ணாரா இல்லையா, இது மாதிரிலாம் வந்துட்டு ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னோட ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அது என்ன டாபிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபாக் அப்படின்னு சொல்லி இந்த பாடி ஸ்ப்ரே ஒன்று வந்திருக்கு. அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியல, அது எந்த அளவுக்கு ரீச்சாக இருக்குன்ட்டு. அந்த மாதிரி ஒரு டாபிக் தான் இது. அதோட சக்ஸஸ் ஸ்டோரி தான் வந்து இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க நம்ம டாப்பிக்கில் போய் பார்ப்போம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரி சொல்லுவாங்களே, இந்த ஃபேர் அண்ட் ஸ்க்ரீம், அதுக்கப்புறம் வந்து காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, லிப்ஸ்டிக், ஐலைனர்ஸ், அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் அதெல்லாம் உற்பத்தி பண்ணுற அந்த ஃபீல்டு வந்து ரொம்பவே பூமிங்காக இருந்துகிட்ருக்கு. அது மாதிரி இருக்கும்போது ஒருத்தருக்கு வந்து இந்த ஃபீல்டு நம்ம இறங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒரு ஐடியா வருது. அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தர்ஷன் பட்டேல். தர்ஷன் பட்டேல் அப்படிங்கிறவர் இருந்துக்கிட்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அகமதாபாத்தை சேர்ந்தவர். அப்படி இருக்கும்போது இந்த பிஸ்னஸில் நம்ம இறங்கினோம்னா கண்டிப்பாக இருந்து நம்ம சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படின்றனால அவர் இறங்குறாரு. கரெக்டாக 2010 வந்து வினி காஸ்மெட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து அவர் நிறுவுறாரு. இப்படி பண்ண பிறகு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய ப்ராடக்ட் அந்த ஓரியன்டாக வந்து அந்த கம்பெனிலேருந்து வெளியே வர ஆரம்பிக்குது. அது வந்துட்டு ஒரு கணிசமான ஒரு தொகையை வந்து அவருக்கு வந்து வருமானத்தை ஈட்டி கொடுக்குது. இது மாதிரி போகும்போது அவருக்கு இந்த பிஸ்னஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அப்படின்னு ஒரு எவாலுவேஷன் ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு விஷயத்தை செய்கிறாரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மென்ஸுக்கான ஒரு பாடி ஸ்ப்ரே வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆசைப்படுறாரு. அப்படி இருக்கும்போது அந்த பிஸ்னஸில் ஆல்ரெடி யார் அங்கே வந்து கோல் ஊற்றிருக்கா, நிறைய வந்து கொடி கட்டி பறந்துட்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ பார்த்தோம்னா இருந்துக்கிட்டு இந்த ஆக்ஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஓரியன்டாக இருக்கிற நிறைய கம்பெனிஸ் வந்து அங்கே வந்து ஏற்கனவே வந்து பிஸ்னஸில் வந்து நல்லா போயிட்டுருக்கு அவங்களோட பிஸ்னஸ் எல்லாம். இது மாதிரி போயிட்டு இருக்கும்போது அவங்களும் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் மாதிரி ஆகிட்டாங்க. அது மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பிஸ்னஸில் அவங்களுக்கு ஆப்போனண்ட்டாக நம்ம இறங்க முடியுமா, அவங்களுக்கு நம்ம காம்படேட் பண்ண முடியுமா, இந்த மாதிரிலாம் அவருக்கு மனசுக்குள்ளே நிறையா வந்து தாட் வருது. இந்த மாதிரியான ஒரு தாட் வந்தாலும் அவர் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இருந்துட்டு இந்த பிஸ்னஸில் நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, பட் இருந்தாலும் நம்ம அந்த டியோடனன்ட் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளே நம்ம இறங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் இறங்குறாரு. அப்படி இறங்கும்போது அவர் வச்ச பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜெனிசிஸ் 18+. இந்த ஜெனிசிஸ் 18+ அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு பாடி ஸ்ப்ரே மாதிரி தான் வந்து அவர் உருவாக்கி வெளியிடுறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து ரீச் ஆகலை. ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்கே இருக்கிற அது எல்லாமே இருந்துக்கிட்டு அவரோட ப்ராடக்ட்டில் இருக்க எல்லாமே அம்சங்களும் இருந்துக்கிட்டு சிறப்பு அம்சங்களாக இருக்குது. இருந்தாலும் அது வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு ரீச் ஆகாமல் போயிடுது. சரியான ஒரு அடி வாங்குறாரு அந்த பிஸ்னஸில். அவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அடி விழுகுது. அதனால் பார்த்தா இருந்துக்கிட்டு அவரை திரும்பி இந்த ஃபீல்டு விட்டு போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்குலாம் யோசிக்கிற அளவுக்கு போயிருக்காரு. ஒரு மன அழுத்தம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீல்டுக்கு போயிருக்காரு. அந்த மாதிரி ஆன உடனே இருந்துக்கிட்டு ஓகே, இதில் மற்ற மக்களுக்கு மற்ற கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்க, நம்ம என்ன பண்ணல அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதனால் வந்துட்டு அந்த மார்க்கெட் ரிசர்ச் அப்படிங்கிறது மறுபடியும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவங்களோட க்ரூ வந்து நிறையா ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டேரெக்டாக போய் மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை அப்படிங்கிற அளவுக்கு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி போகும்போது எல்லா மக்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆல்ரெடி அங்கே இருக்கிற அதே சிறப்பம்சத்தை வந்து உங்களோட ஃபீல்டு உங்களோட ப்ராடக்ட்லையும் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டு எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மட்டும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஓகே ஃபைன், எல்லாமே இருந்துக்கிட்டு அந்த ப்ராடக்ட்டில் என்ன இருக்கோ அதே தான் உங்கள் ப்ராடக்ட்லையும் கொடுக்குறீங்க. பட் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா, இல்லைனா வந்து உங்களோட R&D டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட வந்து இதை கொஞ்சம் முன்னிட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டு அந்த மார்க்கெட் ரிசர்ச் பண்ணுறவங்கள்ட்டலாம் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கேஸ் இல்லாமல் இருந்துக்கிட்டு கொஞ்சம் கொண்டு வாங்க பார்ப்போம். ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நார்மலாக ஒரு பாடி ஸ்ப்ரே எடுத்தோம்னா அதில் இருந்துக்கிட்டு வெறும் 40 நாள் தான் வருது. அந்த 40 நாளில் இருந்துக்கிட்டு பார்த்தோம்னா அது நாங்கள் வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். அதனால் வந்துட்டு அதுக்கும் கீழே கம்மியாக தான் வருது. ஸோ அது இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு மக்கள் ஒரு செட் ஆஃப் மக்கள் மட்டும் சொல்கிறாங்க. அந்த மார்க்கெட்டிங் க்ரூ போயிட்டு நம்மளோட பட்டேல்கிட்ட சொல்கிறாங்க இந்த விஷயத்த. அப்படி சொல்லும் போது இருந்துக்கிட்டு அதுலேயே மார்க்கெட்டிங் டீமில் இருக்க அந்த மார்க்கெட்டிங் ஹெட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நியூஸ் தான். பட் இருந்தாலும் அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னு சொல்லி கேட்டால் அது வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ், அதுக்கு நிறைய எக்ஸ்பென்சஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பட்டேல் வந்துட்டு அதை மறுபடியும் ஆலோசனை பண்ணுறாரு. மறு ஆலோசனைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஏன்னு சொல்லி கேட்டால் அவருக்கு மனசில் என்னன்னு சொல்லி இருக்குது அப்படின்னா, இந்த ஃபீல்டில் நம்ம கண்டிப்பாக நின்னே ஆகணும். அந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஃபீல்டாக மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு அவர் கொஞ்சம் ஃபோர்காஸ்ட்டாக யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இந்த R&D டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த நியூஸை பாஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்களும் இருந்துட்டு முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பட்டேல் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் இங்கே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கான்வர்சேஷன் ஆக ஆரம்பிக்குது. இப்படி போகும்போது இருந்துக்கிட்டு சரி இதுக்கு எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொன்னீங்களே, அது எவ்வளோ ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியை நம்ம உருவாக்குற மாதிரி இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு மேனுஃபேக்சர் யூனிட் நம்ம போடுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த எல்லா ப்ராடக்ட்டில் இருக்கிறதோட நம்ம ப்ராடக்ட்டை கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்குறதுக்கு அந்த கேஸ் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வர போகிறோம். அப்படி இருக்கும்போது அந்த பம்ப் தான் இருந்துட்டு அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறப்போகுது. அந்த பம்பை நாமளே உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பட்டேல்கிட்ட வந்து அவங்க எடுத்து உரைக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம பட்டேல் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு டிசிஷன் அங்கே எடுக்கிறாரு. அங்கே நம்ம ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. 2011 ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி உருவாக ஆரம்பிக்குது. எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தா, வெறும் இந்த பெர்ஃப்யூம் உருவாக்குறதுக்கு மட்டுமே. இந்த மாதிரி இருந்துட்டு ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி உருவாக ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து ஒரு சரியான அடி வாங்கிட்டு போன ஒரு கம்பெனி மறுபடியும் இதில் வந்து ஒரு ரீலான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு, அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிராண்டிங், இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் வந்து கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறத வந்து அந்த டீம் வந்து உணர ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதில் இருந்தால் என்னதான் ஒரு சிறப்பம்சத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் இன்பில்ட் பண்ணி கொண்டு வந்தாலும் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்காக மாறும் அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டு அந்த பட்டியலுக்கும் தெரிய ஆரம்பிக்குது. அதனால் வந்துட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஒரு மார்க்கெட்டிங் அந்த மாதிரி ஒரு ஃபீல்டு வந்து அந்த இடத்துல தேவைப்படுது அப்படிங்கிறத அவர் உணர ஆரம்பிக்கிறாரு. அப்படி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் இருந்துக்கிட்டு ஏற்கனவே வந்து நிறையா அமௌண்ட்டை வந்து இந்த இண்டஸ்ட்ரி உருவாக்குறதுக்கே செலவு பண்ணிட்டாரு. அப்படி இருக்கும்போது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் போய் நம்ம மிகப்பெரிய ஒரு ஆக்டரெல்லாம் கொண்டு வந்து இதில் இறக்கி இதை விளம்பரப்படுத்த முடியாது அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்கிறாரு. அப்படி இருக்கிற அதே டைமில் இருந்துக்கிட்டு இன்னொரு ஒரு ப்ராடக்ட் மார்க்கெட் நல்லா ஓடிட்டு இருக்க ப்ராடக்ட்டை வந்து நம்ம வந்து கீழே இறக்கி பேசி நம்மளோட ப்ராடக்ட் பெருசுங்கிற மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிறது வந்து அவர் கான்ஷியஸில் இருக்கார். இதனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் இன்னொரு ஒரு ஸ்ட்ராட்டஜி அவர் யூஸ் பண்ணுறாரு. அது என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா கம்பெனிஸோட ஆட்ஸை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. என்னடா மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா கம்பெனியும் இருந்துக்கிட்டு அதை ஃபுல்லாகவே வந்துட்டு பாடி ஸ்ப்ரே வந்து ஃபுல்லாக மென்ஸுக்கு அப்படிங்கிறனால இருந்துக்கிட்டு நிறைய மாடல்ஸு, நிறைய லேடிஸ் இவங்களெல்லாம் யூஸ் பண்ணி இருந்துட்டு அவங்களோட ஆட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இருந்துக்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா, நம்ம வந்து நம்மளோட ஆடில் ஒரு மென்னும் வரக்கூடாது, ஒரு உமனும் வரக்கூடாது, அது மாதிரி ஒரு ஆடு உருவாக்குங்க அப்படின்னு வந்துட்டு அந்த ஆடு குரூப்புன்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த ஃபாகோட விளம்பரத்தில் வந்து பார்த்தா 2 கை மட்டும் இருக்கும். அந்த 2 கை இருந்துட்டு ஸ்ப்ரே அழுத்துற மாதிரி இருக்கும். ஒரு டம்ளரில் இருந்துக்கிட்டு எவ்வளோ கேஸ் வந்து வெளியே போகுது அப்படிங்கிறது காட்டுற மாதிரி தான் இருக்குது. அந்த ஒரு டிஃப்ரென்ஷியேட் மாதிரி தான் இருக்கும் அவங்களோட ஆட்ஸு. அந்த மாதிரி இருக்கும்போது அது மிகப்பெரிய ஒரு ரீச் ஆகுது. அப்படி இருக்கும்போது இருந்துக்கிட்டு இது வந்து ஆடுக்கு அந்தளவுக்கு செலவு பண்ணாமல் இருந்தாலும் நிறைய மக்களுக்கு மத்தியில் போய் இது ரீச் ஆகுதுன்றனால எல்லா மக்களும் வந்து தேடிட்டு வந்து வாங்குற அளவுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. அந்த ஆட் வந்து அந்தளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இல்லைனாலுமே வந்து நிறைய மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது. அதனால் வந்து நிறைய மக்கள் இந்த ப்ராடக்ட்டை தேடி வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் வந்துட்டு ப்ரொடக்ஷன் அதிகமாகுது. அதனால் அவங்களுக்கு லாபமும் அதிகமாக ஆரம்பிக்குது. இப்படி இருக்கும்போது அவங்களோட லாபம் எந்த அளவுக்கு ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வினி காஸ்மெட்டிக்ஸ் அப்படிங்கிற குரூப் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த காஸ்மெட்டிக் குரூப்லேயே இருந்துட்டு ஒரு மிகப்பெரிய டாப்புக்கு போகிற அளவுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து அவங்களுக்கு பூம் பண்ணி கொடுக்குது. இப்படி போகும்போது இருந்துக்கிட்டு இந்துஸ்தான் யூனிலிவர்ஸ் அந்த நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் இருக்கும் போல், அந்த அவார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு லீடிங்கான பொசிஷன் போகிற அளவுக்கு வந்து இது இம்ப்ரூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. இப்படி இருக்கும்போது 2021 அப்படியே ஒரு 10 வருஷம் தள்ளி வருவோம். இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷன் இப்படி இருக்கும்போது கூட இந்த ரிசர்ச் எடுத்து பார்த்தோம்னா இருந்துட்டு ஃபாக் அப்படிங்கிறதா இருந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பெர்ஃப்யூம் உருவாக்குற கம்பெனியாகவும் மக்கள் மத்தியில் இருந்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பெர்ஃப்யூமை வந்து சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னோம்னா ஃபாகை வந்து கண்ண மூடிட்டு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேரை, ஒரு ரெப்புடேஷன் வந்து அது பிடிச்சி வச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம். இதில் நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயமா, எல்லா ஒரு கம்பெனி, எல்லா ஒரு பிஸ்னஸ்மேன்ஸ் இதெல்லாம் பண்ண வேண்டிய விஷயம் தானே, அப்படி இருக்கனால தான் அவங்களாம் அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம கேட்போம். அது மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்ததாக இருந்தாலும் ஒரு போல்டான டிசிஷன் ஒரு கரெக்டான சுச்சுவேஷன் எடுக்கிறதுனால தான் இருந்துட்டு அவங்களாம் அந்த இடத்துல இருக்காங்க. போல்டான டிசிஷன் எடுக்கும் போது அது வந்து பாசிட்டிவாக போகுமா நெகட்டிவாக போகுமான்றது கூட அவங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த ஒரு கரெக்டான சுச்சுவேஷனில் கரெக்டான ஒரு டிசிஷன் எடுக்கிறனால தான் அவங்களாம் வந்து நல்லா ஷைன் ஆகுறாங்க அப்படிங்கிறத இதில் வந்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அவங்களோட ப்ராடக்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இல்லைனாலும் நல்ல மக்கள் மத்தியில் ரீச் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த அட்வர்டைஸ்மெண்ட் காஸ்ட்டை குறைச்சது தான் அப்படிங்கிறது அவங்களும் உணர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபீல்டில் ஏற்கனவே வந்து முன்னணியில் இருந்த எல்லா கம்பெனிஸும் வந்து அதை திரும்பி பார்க்குற அளவுக்கு வந்து அந்த ஆட் மாற்றி இருந்துச்சு. அது அந்த ஸ்லோகன் எந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வாட்ஸ் ஹேப்பனிங் சொல்லி யார்ட்டாச்சும் கேட்டிங்கன்னா ஃபாக் ஹேப்பனிங் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அது ஸ்லோகன் வந்து ஒரு ரொம்ப பிரபலமாக போக ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ 2 கை மட்டும் வந்து காட்டிட்டு இருந்த விளம்பரத்தில் வந்து 2 பார்டரில் இருக்க ஒரு ஆர்மி பர்சன் வந்து பேசுகிற மாதிரி இருந்துட்டு காட்டியிருப்பாங்க. அது இருந்துட்டு பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் கொஞ்சம் புதுசையோ வந்து ஒரு புதுமையை கொண்டு வந்துச்சு அப்படின்னு தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஐ ஹோப் கைஸ், இங்கே எடுத்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஃபாக் கம்பெனி எப்படி வந்து அவங்களோட முக்கியமான அந்த முதல் இடத்த வந்து எப்படி தக்க வச்சாங்க, அதுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு சொல்லி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் சொல்லி ஒன்று இருக்கும், அதில் ஆல்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ளே இருக்கான்னு சொல்லி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டான்டான்னு சொல்லி வந்துகிட்டே இருக்கும். இன்னும் நம்ம கொஞ்சம் எங்கேஜாக இருக்கிறதுக்கு அது உதவும். இதே மாதிரி இன்னொரு நல்ல கண்டென்ட்டில் நல்ல டாப்பிக்கோட வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் தென் ஸ்டே டியூன்ட் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.